ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்னை ஓலை பறவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது கத்திரிக்கோல், பேனா, குருத்தோலை. இதுதான் இதுக்கு தேவை. இதை எப்படி இது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருத்தோலை எடுத்து லேசாக கட் பண்ணிக்கிறோம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும்னு வச்சுங்களேன். ரொம்ப நீளமாக இருக்க வேண்டியதில்லை. முதல்ல முன்புறமாக இப்படி மடிக்கிறோம். இந்த மடிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். திருப்பி சுழற்றி முன்புறமாக வர மாதிரி இப்படி மடிக்கணும். இப்படி மடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கான அந்த பறவைக்கான உருவமைப்பு கிடைச்சிரும். இதை அழகாக கட் பண்ணுறோம். மேல்முறை பச்சையாகவும் கீழ்முனை கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் கலர். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஓலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா பறவை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கட் பண்ணுறப்ப வால் பகுதியும் சரி தலைப்பகுதியும் சரி அதுக்கான உருவமைப்பு ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு உருவமைப்பு இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இது தலைப்பகுதி, இப்போ கட் பண்ண போகிறது வால் பகுதி. இது ஒரு வி ஷேப்பில் நம்ம எந்த பறவை வேணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த வால் பகுதியை கட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த கண் பகுதிக்கு பார்த்திங்கன்னா அழகாக பீக் ரொம்ப முக்கியம். அழகு அதனுடைய வாய்ப்பகுதி லேசாக அப்படியே லேசாக கட் பண்ணிங்கன்னா போதும்னு வச்சுங்களேன். பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். அதுக்கப்புறம் கண் மட்டும் நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியறதுக்காக ஸ்கெட்சில் அல்லது பர்மனன்ட் மார்க்கரில் அந்த பீக்குக்கும் கண்ணுக்கும் நல்ல திக்கான ஒரு கலர், கருப்பு கலர் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக தெரியும் பார்க்குறதுக்கு பறவை. ஸோ இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அதனுடைய அந்த முனைப்பகுதியிலேருந்து கையில் பிடிக்கிறதுக்காக இப்படி ஒன்றா வச்சுக்கலாம். பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி அழகாக இருக்குங்களா. ஸோ இதே மாதிரி நீங்களும் அழகாக செய்யுங்க. வால் பகுதியில் கலர் கொடுங்க. ரொம்ப நன்றி. செஞ்சு பாருங்கள்.